ಸೇನುದನಾಟಮ ಆಯುಬೋವಾನ್ அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிங்கள உருவமோ. இன்றைய பதிவுக்கு செல்லும் முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிட்டீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானில் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போதுதான் நாங்களிடும் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே போல பல சுவாரஸ்யமான காணொலிகளை நாங்கள் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளோம். பார்வையிடாதவர்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்திருக்கும், சென்று பார்வையிடலாம். மேலும் எங்களின் காணொலிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதாபி நாமபத என இகன கனிமு. இன்றைக்கு நாங்கள் பெயர்ச்சொல் குறித்து தெரிந்து கொள்வோம். நாமபத பெயர்ச்சொல். नामपद යම් කිසි පුද්ගලයෙක්, සතෙක්, ස්ථානයක් හෝ ද්‍රව්‍යයක් හඟවන පද නාමපද කියලා හඳුන්වනවා. නාමපද යම් කිසි පුද්ගලයෙක්, සතෙක්, ස්ථානයක් හෝ ද්‍රව්‍යයක් හඟවන පද නාමපද කියලා හඳුන්වනවා. ඒ අනුව නාමපද පුද්ගල නාම, සත්ව නාම, ස්ථාන නාම, ද්‍රව්‍ය නාම කියලා කොටස් 4කට වර්ග කරන්න පුළුවන්. ඒ අනුව නාමපද පුද්ගල නාම, සත්ව නාම, ස්ථාන නාම, ද්‍රව්‍ය නාම කියලා කොටස් 4කට වර්ග කරන්න පුළුවන්. பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் என்பது ஏதேனும் ஒரு பெயரை குறிக்கும் சொல்லாகும். அதன் அடிப்படையில் சிங்கள மொழியில் பெயர்ச்சொற்களை நபர்களை குறிக்கும் சொற்கள், விலங்குகளை குறிக்கும் சொற்கள், இடப்பெயர், பொருட்பெயர் என வகைப்படுத்தலாம். පුද්ගල නාම. යම් කිසි පුද්ගලයෙක් හෝ කෙනෙක් හඳුන්වන පද පුද්ගල නාමපද කියලා හඳුන්වනවා. පුද්ගල නාම. යම් කිසි පුද්ගලයෙක් හෝ කෙනෙක් හඳුන්වන පද පුද්ගල නාමපද කියලා හඳුන්වනවා. උදාහරණ: මම, අම්මා, ගොවියා, රවිඳු, වෛද්‍යවරයා. උදාහරණ: මම, අම්මා, ගොවියා, රවිඳු, වෛද්‍යවරයා. நபர்களை குறிக்கும் சொற்கள். ஏதேனும் ஒருவரின் பெயரை குறிக்க பயன்படும் சொல்லாகும். உதாரணம்: நான், அம்மா, விவசாயி, ரவிந்து, வைத்தியர். සත්ව නාම. යම් කිසි සතෙක් හඳුන්වන පද සත්ව නාමපද කියලා හඳුන්වනවා. සත්ව නාම. යම් කිසි සතෙක් හඳුන්වන පද සත්ව නාමපද කියලා හඳුන්වනවා. උදාහරණ: ගිරවා, බල්ලා, පූසා, අශ්වයා, තාරාවා.
උදාහරණ ගිරවා, බල්ලා, පූසා, අශ්වයා, தாராவா. விலங்குகளை குறிக்கும் சொற்கள். ஏதேனும் ஒரு விலங்கின் பெயரை குறிக்கும் சொல்லாகும். உதாரணம் கிளி, நாய், பூனை, குதிரை, வாத்து. ස්ථාන නාම. යම් කිසි ස්ථානයක් හෝ තැනක් හඟවන පද ස්ථාන නාම පද කියලා හඳුන්වනවා. ස්ථාන නාම යම් කිසි ස්ථානයක් හෝ තැනක් හඟවන පද ස්ථාන නාම පද කියලා හඳුන්වනවා. උදාහරණ පාසල, ගෙදර, ළිඳ, රෝහල, බස් නැවතුම් පොළ. උදාහරණ පාසල, ගෙදර, ළිඳ, රෝහල, බස් නැවතුම් පොළ. இடப்பெயர். ஏதேனும் ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் சொல்லாகும். உதாரணம் பாடசாலை, வீடு, கிணறு, வைத்தியசாலை, பேருந்து நிலையம். ද්‍රව්‍ය නාම. යම් කිසි දෙයක් හඟවන පද ද්‍රව්‍ය නාම පද කියලා හඳුන්වනවා. ද්‍රව්‍ය නාම යම් කිසි දෙයක් හඟවන පද ද්‍රව්‍ය නාම පද කියලා හඳුන්වනවා. උදාහරණ පෙන්සල, ලිප, තරාදිය, අල්මාරිය, පුටුව. උදාහරණ පෙන්සල, ලිප, තරාදිය, අල්මාරිය, පුටුව. பொருட்பெயர். ஏதேனும் ஒரு பொருளின் பெயரை குறிக்கும் சொல்லாகும். உதாரணம் பென்சில், அடுப்பு, தராசு, அலுமாரி, கதிரை. இது போன்ற சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதுமான சிங்கள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களின் சிங்கள ஹுரெமு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான்லையும் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. மேலும் எங்களின் காணொளி உங்களுக்கு மாத்திரமின்றி மற்றவருக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Single Hurvemu.